20th February 2014 அன்னைக்கு விஜய் சர்மா தான் வேலையை முடிச்சுட்டு வீட்டு கதவை திறக்கிறாரு. கதவை திறந்த உடனே கதவுக்கு பக்கத்தில் அவர் வீட்டு நாய் கத்தியால் குத்தி இறந்து கிடக்கு. ரொம்ப பதட்டத்தோட தன் மனைவி நீலம் சர்மாவுக்கு என்னாச்சோன்னு வீட்டுக்குள்ள நுழைகிறாரு. வீட்டுக்குள்ள போனதும் பாத்ரூம் அருகே நீலம் சர்மா கத்தியால் குத்தி இறந்து கிடக்குறாங்க. ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. யார் இந்த சம்பவத்தை பண்ணது, சின்ன குழு கூட இல்லாத இந்த கேஸை கிளி எப்படி சால்வ் பண்ணது, இந்த டீட்டெயில ஃபுல்லா தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வெல்கம் டு மூவ் ஆன் சேனல். நான் உங்க ஜெகதீஷ். இந்தியாவில் இருக்க ஆக்ரால லோக்கல் ஹிந்து நியூஸ் பேப்பர்ல எடிட்டரா ஒர்க் பண்றவர் விஜய் சர்மா. அந்த விஜய் சர்மாவோட மனைவி தான் நீலம் சர்மா. இந்த நீலம் சர்மா ஒரு ஹோம் மேக்கர். இவங்க ஒரு பெட் பிரியர். வீட்டில் கிளி நாய் இதெல்லாம் வளர்த்துட்டு வராங்க. இவங்களோட வேலை வீட்டை பார்த்துக்கிறதும் சமைக்கிறதும் மட்டும்தான். இவங்களுக்கும் இவங்களோட ஹஸ்பண்ட் விஜய் சர்மாவுக்கும் எந்த விதமான எதிரிகளோ எதிரானவர்களோ இல்லை. இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் கொலையானது மட்டும் இல்லாமல் நகை பணம் திருட்டு என்பதால் வீட்டுக்கு சம்மந்தமில்லாத வெளியாட்களோட கைரேகை இருக்கான்னு சர்ச் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கைரேகை எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் வீட்டின் கதவோ ஜன்னலோ உடைக்கப்பட்டிருக்கான்னு பார்க்குறாங்க. இது ரெண்டுமே நடக்கலை. அதனால இது கண்டிப்பாக வெளியாட்களால் செய்யப்படலை அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அத்தனை பேரும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்ட்டு விஜய் சர்மாட்ட காவல்துறை அதிகாரிகள் கேட்குறாங்க. இதன் அடிப்படையில் இன்வெஸ்டிகேஷனையும் தொடங்குறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான சாலிட் எவிடன்ஸும் சின்ன குழு கூட இந்த கேஸில் கிடைக்கல. ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்க விஜய் சர்மாவுக்கு அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் ஒவ்வொருத்தராக வீட்டில் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அவரோட உறவுக்கார பையனான அச்சோ அப்படிங்கிற பையன் அவங்க வீட்டுக்கு வர்றான். இது வரைக்கும், அதாவது நீலம் சர்மா இறந்த அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் அமைதியாக இருந்த அந்த கிளி அந்த அச்சோவை பார்த்ததும் பயங்கரமாக கத்துது. இது என்னன்னே விஜய் சர்மாவுக்கு புரியல. அவர் அன்னைக்கு நைட்டு தூங்க போகிறாரு. தூங்க போகிறப்ப தான் அவருக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. நம்ம கிளியும் அப்படி கத்துனுச்சுன்ட்டு நேராக கிளிக்கிட்ட ஓடி வராரு. கிளிக்கு முன்னாடி வந்து உட்காந்து சொந்தக்காரங்க நண்பர்கள் பேர் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு பேர் சொல்கிறப்பையும் அந்த கிளி ரொம்பவே அமைதியாக இருக்குது. அச்சோங்கிற பேரை சொன்னதும் அந்த கிளி பயங்கரமாக கத்துது. கத்துனது மட்டும் இல்லாமல் ஒஸ்பி மாறா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்னா அவன் தான் கொன்னான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ரொம்ப ஷாக்கான விஜய் சர்மா காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இந்த தகவலை தெரிவிக்கிறாரு. உடனே காவல்துறை அதிகாரிகள் அந்த அச்சோவை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அச்சோ பல திடுக்கிடும் தகவல்களை அவங்களுக்கு சொல்கிறாரு. என்னன்னா, சம்பவத்தன்னைக்கு காலையில் நீலம் சர்மா ஆன்டி வீட்டில் திருடுறதுக்காக அச்சோ வந்திருக்காரு. வந்து நீலம் சர்மா கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து நீலம் சர்மா கிட்ட மிரட்டிருந்திருக்காரு. பயந்து போன நீலம் சர்மா பணத்தையும் நகையும் எடுத்து கொடுத்துருந்துருக்காங்க. அவர் கத்தியோட இருக்கிறத பார்த்துட்டு நாய் வேகமாக அவரை கடிக்க வந்திருக்கு. பயத்தில் நாயை கத்தியால் குத்தி கொன்னுடுறாரு. கொன்னதுக்கப்புறம் இந்த உண்மையை நீலம் சர்மா வெளியில் சொல்லிடுவாங்களோன்னு பயந்து அவங்களையும் கொலை பண்ணிடுறாரு. அந்த நேரத்தில் திரும்புகிற ஒரு கண்ணில் அந்த கிளி படுது. அந்த கிளி ரொம்பவே அமைதியாக இருக்கவும் இவர் நினைக்கிறாரு இந்த கிளியாக நம்மளை காட்டி கொடுக்க போகுது அப்படின்ட்டு கடந்து போயிடுறாரு. ஆனால் அன்னைக்கு அவருக்கு தெரியல, அவர் தலையெழுத்தை மாற்றி எழுத போகிறது இந்த கிளி தான். சின்னதாக எவிடன்ஸ் இல்லாத இவ்வளோ பெரிய கேஸை கிளி கொடுத்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் தாங்க சால்வ் பண்ணியிருக்காங்க. உண்மைதாங்க, நம்ம பழகிற மனிதர்களை விட நம்ம வளர்க்குற வீட்டு விலங்குகள் எவ்வளவோ நன்றியாகவும் உண்மையாகவும் இருக்குங்க நமக்கு. நான் சொல்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.